பார்க்கவே கொடூரமா இருக்க வேர்வுல்ஃப் வந்து அந்த சூப்பர் மார்க்கெட்ல வந்து மட்டன்லாம் வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அந்த வேர்வுல்ஃப் பார்த்த 4 பசங்க வந்து சத்தம் போடாம வந்து அதை அமைதியா நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பையன் வந்து ஜூஸ் பாட்டில் வந்து திறக்கிறான். என்னடா சவுண்ட் கேட்குதுன்னு வந்து அந்த வேர்வுல்ஃப் வந்து பார்க்குது. ஆனால் அவங்க அந்த இடத்த விட்டு போயிட்டு இருப்பாங்க. உடனே இன்னொரு வந்து சென்ட் எடுத்து அடிச்சிருப்பான். இந்த சென்ட் வாசனைலாம் அதுக்கு தெரியாது அப்படின்னு வந்து சொல்லுது. ஆனால் இந்த பையனோட கெட்ட நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்வுல்ஃப் வந்து இவனோட தலைக்கு மேலே தான் வந்து நின்றுட்டு இருக்கு. அங்கே இருக்க இன்னொருத்தன் வந்து சத்தம் போடாத அமைதியாக இரு அப்படின்னு வந்து சொல்கிறான். சொல்லிட்டோடனே வந்து அங்கே ஒரு மட்டன் பீஸ் வந்து எடுத்து போடுறான். ஆனால் இந்த குண்டை சவுண்டு போட்டதுனால வந்து அந்த வேர்வுல்ஃப் வந்து இவங்களை எல்லாரும் பார்த்துட்டு வந்து துரத்த ஆரம்பிக்குது. அந்த குண்டை மறுப்பே தெரியாமல் வந்து அந்த கூடைக்குள்ளே வந்து விழுந்துடுறான். ஒரு வழியாக வந்து அவங்க ஃப்ரெண்டில் வந்து எப்படியோ தப்பிச்சு வந்து வெளியே வந்துட்டாங்க. எப்பாடா வெளியே வந்துட்டோன்னு வந்து நினச்சி பார்த்தாங்கன்னா திடீர்னு அந்த வேர்வுல்ஃப் வந்து அந்த கதவை உடச்சி வந்து வெளியே ஓடியாருது. தெரியாதனமாக வந்து அவங்க முட்டு சந்தில் வந்து மாட்டிப்பாங்க. அப்புறம் அங்கே இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்து அவள் தான் நம்ம இன்னைக்கு சாக போகிறோன்னு வந்து நினச்சிடறாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொண்ணு அந்த வேர்வுல்ஃப் மேலே மோதிடும்.